நாங்கள் இப்போ இதை ஃபர்ஸ்ட் யூஸ் எப்படி செய்யணும்னு காட்ட போகிறோம். இது நாங்கள் ஒருத்தோட செய்து பார்த்தோம், ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்கு அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பேஸ் நம்ம பார்த்தோம்ல, இந்த பேஸ்லேருந்து நீங்கள் கார்டை ரிமூவ் பண்ணணும். கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ப்ளக்கில் மாட்டணும். அதுக்கப்புறம் இந்த கெட்டில் இருக்குல்ல, அதை இந்த பேஸில் வைக்கணும். சும்மா வச்சா அப்படி போதும், ஒன்றும் அப்படி ஃபிக்ஸ் ஒன்றும் ஆகாது, அது அப்படி வைக்கிறதுக்கு தான். அடுத்து நாங்கள் என்ன செய்துக்கிறோன்னா, ஒரு செட்டப் மாதிரி செய்திருக்கோம். இந்த சப்பாத்தி நம்ம இது பண்ணுவோம்ல, அந்த கல்லுக்கு மேலே வச்சுக்கிறோம். ஏன்னா இது எங்களுக்கு ப்ளக்கு மேலே மாட்டுறதுக்கு எட்டலை, அதனால தான். நீங்களும் இப்படி ஏதாவது செட்டப் செய்யலாம், இல்லைன்னா எக்ஸ்டென்ஷன் போர்டு கூட யூஸ் பண்ணலாம். நாங்கள் இப்படி இப்போ மாட்டியாச்சு ப்ளக்கில். இனி என்ன செய்யணும்னா, 1 லிட்டர் இந்த மார்க் காட்டியிருக்குல்ல, இதுவரை நம்ம தண்ணியை நிரப்பணும். நிரப்பிட்டு இதை பாயில் பண்ண வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ நிறைக்கலாம். நிறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும், அப்போ தான் திறக்கும் உங்களுக்கு. நாங்கள் இப்போ 1 லிட்டர் எடுத்து வச்சுக்கிறோம். இதை நீங்கள் ரொட்டேட் பண்ணலாம், அது உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். இன்னும் கொஞ்சம் நிறைக்கலாம். இது சப்போஸ் உங்களுக்கு எட்டலைன்னா இதை எப்படி நீங்கள் ரொட்டேட் கூட பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ ப்ராப்பர் 1 லிட்டர் நிறச்சாச்சு. நிறச்சிட்டு இதை பூட்டலாம், நம்ம மூடிய பூட்டிட்டு இனி என்ன செய்யணும்னா, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னால் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. 0னா ஆஃப், 1னா ஆன் பண்ணுறது. அதை முதல்ல நம்ம இப்போ சுவிட்சை மேலே ஆன் பண்ணிவிட்டு மேலே ஆன் பண்ணோடனே இதில் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. இனி நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும், அப்போ இந்த ஆரஞ்சு லைட் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இண்டிகேட்டரே பார்க்கலாம், அதில் உங்களுக்கு தெரிய வரும் அது பாயில் ஆகுதா இல்லையான்னு. பாயில் ஆன உடனே நீங்கள் ஆஃப் பண்ணுறதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், இது தன்னாலே ஆஃப் ஆகிரும். பாயில் ஆன உடனே, கம்ப்ளீட் பாயிலிங் ஆன உடனே ஸ்லோலி ஒரு சவுண்ட் வரும் பாயிலிங்க்கு. இது இன்னும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா இங்கே பபிள்ஸ் தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் சவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும், பயப்பட தேவையில்லை. இது செய்யும்போது நீங்கள் கட்டாயம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, லிட்டு கட்டாயம் பூட்டி இருக்கணும், அதுவும் ப்ராப்பராக பூட்டணும், ஃபிக்ஸ் ஆகி. இல்லைன்னா அது ஹைசார்ட்ஸ் ஏதாவது காஸ் பண்ணுற சான்ஸ் இருக்கும். இன்னும் பபிள்ஸ் வருது. இதில் நம்ம பொதுவாக நம்ம ஸ்டீல்லாம் அனுப்புறதோட இதில் கொஞ்சம் ஸ்பீடாக அனுப்புது. மேலே உங்களுக்கு ஸ்டீம் பார்க்க முடியும். இது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சீக்கிரம் சூடாகுது. மேலே உங்களுக்கு ஸ்டீம் தெரியுமான்னு தெரியல, ஸ்டீமும் வந்துட்டுருக்குது. அது கேமராவில் தெரியல, ஸ்டீம் மேலே இந்த ஹோட்டல்லேருந்து வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பபிள்ஸ் இருக்குது, பார்த்தீங்களா, அந்த பாயிலிங் தெரியுது. இது இப்போ தன்னாலே ஆஃப் ஆச்சு, பட்டன் தன்னாலே மேலே உயர்ந்துருச்சு, ஏன்னா பாயில் ஆகியாச்சுன்னு அர்த்தம். மேலே நாங்கள் உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். உங்களுக்கு அதை எக்ஸாக்டாக காட்ட முடியலை. என்ன ஆகும்னா, அப்படியே அந்த ஒரு சவுண்டு வந்து மேலே வந்துட்டு சுவிட்சு. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு யூஸ் பண்ண போது ஒரு வேளை லைட்டாக பயமாக இருக்கும், ஆனால் பயப்பட தேவையில்லை. அதுவரை இந்த கெட்டில்லையும் உங்களுக்கு 2 டைப் கிடைக்குது. இண்டிகேட்டர் இருக்கிறது, இண்டிகேட்டர் இந்த பிளாஸ்டிக்கில் காட்டுதில்ல, இது இருக்கிறது இல்லாததும் இருக்குது. நீங்கள் இருக்கிறது வாங்குறதும் பெட்டர், ஏன்னா உங்களை பார்க்க முடியும். சப்போஸ் மஷின் சரியாக வேலை பார்க்கலனாலும் இதில் உங்களுக்கு தெரியும் அது பாயில் ஆகுதா இல்லையான்னு. சப்போஸ் பட்டன் ஆஃப் ஆகலைன்னா நீங்களே மெயின் சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடலாம்.
இதில் ஆனால் இந்த அட்வான்டேஜ் இருக்குது. இது பாயில் ஆன உடனே ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆகணும், கொஞ்சம் இந்த கெட்டில் இப்படி ஆட தொடங்கும். அப்போ பயப்பட தேவையில்லை. கொஞ்ச நேரத்தில் உடனே சுவிட்சு ஆஃப் ஆகிரும். அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. சப்போஸ் உங்களுக்கு அதை நிறைய டைம் பாயில் ஆன பிறகு சுவிட்ச் ஆஃப் ஆகாத மாதிரி இருக்குன்னா நீங்களே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்லேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இது எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸில் அதுவரை இதுக்கு கூட நீங்கள் சில சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் எடுக்கிறது நல்லது. இதை நீங்கள் வெட் சர்ஃபேஸ் கீழே தண்ணியாட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த கெட்டில் வச்சு யூஸ் பண்ணாதுங்க. இந்த லிட்டெல்லாம் பூட்டி இருக்குதா அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அடுத்து இது இப்படி பாயில் ஆன பிறகு என்ன செய்யணும்னா தண்ணியை வெளியில் ஊற்றிடணும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை தடவை வேணுமோ ரிப்பீட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு அது க்ளீன் ஆகட்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கொண்டு வரும்போது ஏதாவது பாய்சனஸ் சப்ஸ்டன்சஸ் ஏதாவது உள்ளால இருக்கிற சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்படி செய்ய வேண்டியது அவசியம். அவங்க எழுதியிருக்கிறாங்க அதில். நாங்கள் இது ஆல்ரெடி ஒருத்தோட செய்தாச்சு. நாங்கள் இனி இதை அந்த தண்ணியை வெளியில் ஊற்ற போகிறோம். ஊற்றும் போது நீங்கள் இது ரிமெம்பர் பண்ண வேண்டியது லிட்டு பூட்டி இருக்கணும். இல்லைன்னா வெளியில் தண்ணி விழுற சான்ஸ் இருக்குது உங்கள் கையில் எல்லாம். நாங்கள் இப்போ அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. எடுக்கிறதுக்கு வேறு என்ன செய்யணும்னா இதை மேலே எடுக்கணும். ஒரு பிரச்சனை இல்லை. இப்படி எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறோம். ஃபர்ஸ்ட் டைம் யூஸில் உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஸ்மெல்லும் வரும். அந்த அவங்க யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியலுக்கு அது அதான் அந்த ஸ்மெல் போகிறதோட நீங்கள் அதை இது பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லிட்டை திறக்காமலே ஊற்றுறோம். பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ ஸ்டீம் வருதுன்னு. நல்ல பாயிலிங் வாட்டர், அதனால நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். இது இப்போ நாங்கள் ஊற்றியாச்சு. இதே மாதிரி நீங்கள் 2-3 தடவை செய்யலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் க்ளீன் ஆகிரும். இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் இதே ப்ராசஸ் தான். யூஸ் பண்ணிவிட்டு அது சப்போஸ் உங்களுக்கு திருப்பி அதை க்ளீன் பண்ணணுன்னு இருந்துச்சுன்னா நான் சொன்ன ப்ராசஸ் தான். தண்ணியும் வினிகரும் பாதியாக யூஸ் பண்ணி 1 லிட்டர் நிறைச்சிட்டு அதை 1 hour நீங்கள் அதை அப்படி ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு, சூடு பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா ஒரு துணியை வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அது துணியை வச்சு துடைச்சிட்டா க்ளீன் ஆகிரும். மேலே அப்படி தான் தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணாதுங்க. கொஞ்சம் வெட்டான கொஞ்சம் ஈரமான துணியை வச்சு அதை துடைச்சிட்டு கொஞ்சம் பிறகு ட்ரையான துணியை வச்சு தொடுங்க. அப்போ இது க்ளீன் ஆகிரும். இது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே ப்ளக்லேருந்து சுவிட்சை ப்ளக்லேருந்து கார்டை ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு இது என்னென்னா, இதை 1 லிட்டரோட கம்மி தண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் அது 1/2 லிட்டருக்கு கீழே இருக்கக்கூடாது. 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வர தண்ணி நீங்கள் இதில் வைக்கலாம். வேறு மிச்சம்லாம் சேம் ப்ராசஸ் தான். அதுலேயும் நாங்கள் அதோட கம்மி தண்ணி வச்சு பார்க்கல. க்ளீன் பண்ணுறதுக்கு தான் வச்சோம். ஆனால் நாங்கள் அது வரை ஸ்டாப் பண்ணலை. மீன்ஸ் பாயில் ஆகிறதோட நாங்கள் வெயிட் பண்ணலை. ஆனால் நீங்களும் அப்படி மீன்ஸ் ப்ரொசஸ் சேம் தான் எழுதியிருக்கு. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணலை இதுவரை இந்த சுவிட்ச் ஆஃப் ஆகுறதெல்லாம். நீங்கள் அதை ட்ரை பண்ணுறீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு நிறைய டைம் பாயில் ஆகிட்டுருக்கு, சுவிட்ச் ஆஃப் ஆகலைன்னா நீங்களே மேலேருந்து ஆஃப் பண்ணுறது பெட்டர். ஏன்னா எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ்னால நம்ம சேஃப்டிக்கு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கார்டை இப்படியே கீழே அந்த இடம் கொடுத்துக்குறாங்களோ அதில் சுற்றி வச்சுட்டு நீட்டாக ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். வேறு எந்த கெட்டிலுக்கு ஸ்பேஸ் தான் உங்களுக்கு ஆகும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் எப்படி இது யூஸ் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இதில் எதாவது டவுட் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு ஏதாவது இருந்துருச்சுன்னா எங்களுக்கு கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பற்றியுள்ள உங்களுக்கு ரிவ்யூஸையும் எங்களுக்கு கீழே கமெண்ட்ஸில் எழுதி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணுங்கள். ஸ்டெர்லின் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க.